Hey, Meena. Hello. Kartika. Ukarunga. Unga kodaya. Unna thappillinga, ukarunga. Adhu bike liya. Are bike ji. Kolama. Enneng idu unga vandila pidichikkuradhukku edame illaye. Enneng idu oru personality ana aala munnala ukkara vechikittu pidikkuradhukku eda theedringala. Nampol puri cikin ga? Nampol dapat dari mana? Yes, yang ini ga? Raja di raja un tandiranggal, irka mulku tadam bambaranggal. Ina. Kapan diundang cingga? Meena, kapan diundang cingga? Raja di raja un. What's the problem? Nama factory level sih ada urut tol dalik. Mesin lari putih kayi katanya sih, madam. Orangnya ambulance ku phone panengan. Aku hospital segera tiga part panengan. Eh, konjir, anda kalian pun. Segera. Meena hospital phone panirka ambulance vandirte irukku oh ambulance var varaikku avan kaathirittu irundha avan or kaiyave marandra vendidhan krishna avana car la thookittu poitar car la kondu ponara endha car la unga car la dhan en my god how dare he takes my car Halo Krishna, சரியான நேரத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் டிலே இருந்தா கூட அவர் கை வந்திருக்காது. இன்னும் 4 மாசத்துல வேலைக்கு போகலாம். Thank you. Thank you டாக்டர். நல்ல வேளை பொழச்சிட்ட. என்னதே பொழச்சி என்னதே Yang ini telah murkana seperti kuno poting ya, ilena kaya poiter kok. Kenapa dayiri erenda yang kara itu pove? Yang nengge itu terlalu yara dari pada keran dalah manusiaksi bolong angga oga yara nu pakai mes sonda undi lekono pas pada setu angga. Unga turu dalih unga factory le dari pada keran dika, ane unga undi lekono poro dek ibli kekering le. You are dismissed. Ini me orang kengge vele le. Get out. Enangge itu uru tolol aja kapan nadek? Nih ya nih ya kapan le? Awan ke kayi poin dah, na orang lecshurupa kurterpa. Ye na orang lecshurupa kar na sampati. Nih orangnu pesa benda. Po beliye. Mani cilinga. Ibra vele itu tukna. Nangge yar vele siya matu. Anne, iru udh wshma vele sere ningge. Rend masa itu mana le vele le sendiri, ibu kau apa pesering ya? Iri pada versi mana iri kan alam mukim lama, uru tolli alik udah sini, inno uru tolli alik niya kandi cah, ada patik itu yang do tolli alik ni semua iri kan mata. Yang ke biru biru factory dah mukio, yang ke kuda peronda orang lo, sonda karang lo, yaran kerja ada, yang ke semua niing dah, apri patan niing, yang ni dita pesering ya? Ya ma, ibu rendna uga kara itu tu uru suci pakawa ponare. நீங்க குடுக்கிற பணத்தை வச்சிட்டு ஒரு கை இல்லாத தொழிலாளி எத்தனை நாளைக்கு சந்தோஷமா இருக்க முடியும் இத விட அவங்க பேரை சொல்லி பிச்சை எடுக்கலாம் என்னமோ எங்க மேல உயிரையே வச்சிருக்கிறதா பேசுனீங்களே
உங்களுக்கு காரை விட தொழிலாளி தான் முக்கியம்னா இவர வேலைக்கு சேர்த்துங்க, இல்ல தொழிலாளியை விட கார் தான் முக்கியம்னா இவர வேலையை விட்டு தூக்குங்க. என் காரை விட எனக்கு நீங்க தான் முக்கியம். என்னம்மா இப்படி பண்ணிட்டு வந்திருக்க? இப்பதான் ஃபேக்டரியில இருந்து போன் வந்தது. கம்பெனி தொழிலாளி மேல இருக்கிற கோவத்துல புது காரையே எரிச்சிட்டியாமே. காரை எரிச்சா நஷ்டம் யாருக்கு? நமக்கு தானே. தப்புதான், நான் செய்யறது தப்புதான், அது எனக்கே தெரியுது. எனக்கு வர கோவத்துல ஆத்திரத்துல என்ன நான் மறந்துடுறேன், என்ன செய்யறேன்னு தெரியாம செஞ்சிடுறேன். ஒரு பொண்ணுக்கு இவ்வளவு கோபம் இருக்க கூடாது, அது நல்லதில்ல. நீ இப்படியே இருந்தீன்னா அப்புறம் எல்லாரும் என்னத்தான் குறை சொல்லுவாங்க? எவன் சொல்லுவான்? உங்களை பத்தி எவனாவது ஏதாவது சொன்னா நான் உன்ன சும்மா விட்டுடுவேனா? ஒரு வழி பண்ணிட மாட்டேன். பாத்தியா பாத்தியா, இப்பதானே சொன்னேன், அதுக்குள்ளயும் கோவப்படுறியே. இதத்தான் வேண்டான்னு சொல்றேன். இந்த பாரு என் ராஜாத்தி, முதல்ல நீ உன் கோவத்தை குறைச்சுக்கணுமா? எல்லாத்தையும் பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்கணும். இல்லைன்னா தான் இருந்து வளர்த்திருந்தா இப்படியா வளர்த்திருப்பா? வேலைக்காரி வளர்த்த பொண்ணு தானே அப்படின்னு தான் பேசுவாங்க. இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேமா. யாரோ வந்திருக்காங்க பாருப்பா. கமிங் கமிங். நீங்களா? எங்க வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க? உங்க வீடு இங்கதான் கேள்விப்பட்டேன், பாத்துட்டு போலான்னு வந்தேன். என்னங்க நீங்க கம்பெனில வேலை செய்யற ஒரு நண்பரை பாத்துட்டு போலான்னு வந்தா ஏன்னு கேக்குறீங்க? இல்ல வீட்டுல யாரும் இல்ல, நம்ம மட்டும் தான் இருக்கு, அம்மா மட்டும் தான் இருக்காங்க. அதனால என்ன? இல்லங்க, என்ன பாக்குறதுக்கு ஒரு பொண்ணு வந்திருக்குன்னு அம்மா ஏதாவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா? அப்போ மோட்டர் பைக்ல என்ன கூட்டிட்டு போனது சொன்னா அம்மா சந்தோஷப்படுவாங்களா? ஐயோ அதெல்லாம் சொல்லாதீங்க. பயப்படாதீங்க, நான் உங்களை பார்க்க வரல. என்ன பார்க்க வரலையா? அம்மாவை பார்க்க வந்திருக்கேன். வாங்க. இவங்கதான் எங்க அம்மா. வணக்கம்மா. அம்மா உங்க பேரு மீனா, என் கூட வேலை செய்யறாங்க. உங்களை பக்கத்தான் வந்தாங்க, உடம்பு சரியில்லைன்னு சொன்ன. அதான் உட்காருமா. அம்மாவுக்கு பக்கவாதமா? அவங்களுக்கு பணிவிடலாம் செய்யறது நான் தான். உண்மையில எனக்கு ரொம்ப கிரேட்டுங்க. அம்மா, உங்க மகனை சீக்கிரமா ஒரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்க. அவருக்கு அவசரம் இல்லைனாலும் உங்களை பார்த்துக்க ஒரு மருமக தேவை. இதெல்லாம் போய் என்னால பார்க்க முடியுமா? இவதான் பொண்ணுன்னு அவன் சொல்லணும், தட்டுறா தாலியேன்னு நான் சொல்லுவேன். இதுதான் பொண்ணுன்னு சீக்கிரம் உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க. என் கம்பெனியில என் உயர்வுக்கு பாடுபடுற ஒவ்வொரு தொழிலாளிக்கும், இந்த கம்பெனியை நம்பர் ஒன் கம்பெனியா நிலைநிறுத்த பாடுபடுற எல்லா சகோதரர்களுக்கும்
என்னுடைய முதல் வணக்கம். நம்ம கம்பெனியில எல்லா தடவையும் நடக்கிற மாதிரி இந்த தடவையும் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த தடவையும் நம்ம மேனேஜர் தான் யூனியன் லீடரா தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இந்த சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். அது எப்படிங்க தேர்தலே நடத்தாம நீங்க தலைவரை தேர்ந்தெடுப்பீங்க? போட்டியில ஜெயிச்சாத்தான தலைவர், அதுவும் எங்களுக்கு தலைவரா வர்றவரை போட்டி இல்லாம நாங்க எப்படி தேர்ந்தெடுப்போம்? என்ன போட்டி தேர்தல்? இத்தனை வருஷமா இந்த கம்பெனில இப்படிதானே நடந்துட்டு வருது? இத்தனை வருஷம் அப்படி இருக்கலாங்க, இனிமே அப்படி நடக்கூடாதுங்க. அப்போ என்ன எதிர்த்து ஆளை நிறுத்த போறீங்களா? உங்களை எதிர்த்து இல்லீங்க, நீங்க நிறுத்த போற ஆளை எதிர்த்து. என் மேனேஜர் எதிர்த்து தேர்தல் நிக்கிற தைரியம் இங்க யாருக்கு இருக்கு? எந்திரிப்பா, எப்படி வரப்பா? அடச்சா, எந்திரிப்பானா, எந்திரி. நினைச்ச நீயாதா இருப்பேன்னு நினைச்ச? ஐயோ இல்லங்க, எனக்கு இந்த தேர்தல் தலைவர் பட்டம் அப்படினு ரொம்ப பயங்க. எவ்வளவு சொன்னாலும் கேட்காம இல்ல இல்ல இல்ல, இப்ப தேர்தல் இருக்கணும், போட்டி இருக்கணும், அப்பதான் நல்ல தலைவர் உருவாக முடியும். நீ நின்னுடு, ரெண்டு கை தட்டாதா சத்தம் வரும், ஒரு கை வீசினா அடிதா விடும், அடிக்கிற கைய தடுக்கணும், அணைக்கிற கைய முத்தம் கொடுக்கணும், நீ நின்னுடு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மள குழப்பிட்டாங்க. நானும் நின்னுட்டேங்க. இவருக்கு போட்டியா நிக்க போற அவரை ஆதரிப்பீங்களா? என்னப்பா இது, அஞ்சு பேர் தான் கை தூக்குறாங்க, மத்தவங்க மௌனமா இருக்காங்க. நீ சும்மா இருப்பா, மந்திரி வீட்லயே அவர் சம்சாரம், அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நிச்சயம் இல்ல. இவனுக்கு மௌனமா இருக்காருங்களே, நீ பின் வாங்காத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா நில்லு. இந்தப்பா இருங்கப்பா, பாரு நான் சொல்றது கேளுங்கப்பா, எல்லாம் நம்ம ஆளுக்கே ஓட்டு போடுங்கப்பா, கிருஷ்ணாவுக்கு ஓட்டு போடுங்கப்பா, இந்தப்பா ஓட்டு போடுங்கப்பா. தேர்தல்ல மேனேஜர் ஜெயிக்கட்டும், அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. மிஸ்டர் பிரகாஷ், உங்களை எதிர்த்து உங்க யூனியன் எலெக்ஷன்ல யாரும் நிக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப கிருஷ்ணன் ஒருத்தன் நிக்கிறானாமே. சார், அவன் என்ன எதிர்த்து நிக்கல சார், எங்க முதலாளி அம்மாவுக்கு போட்டியா நிக்கிறான். அவங்கள எதிர்த்து கம்பெனில எவனும் ஜெயிக்க முடியாது சார். நேத்து நடந்த எலெக்ஷன் மீட்டிங்ல ஒரு 10 பேர் கூட அவனுக்கு கைய தூக்கல சார். கூட்டத்துக்கு வந்த அத்தனை பேரும் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறதோ, வராத அத்தனை பேரும் நமக்கு போட மாட்டாங்கிறதும் நிச்சயம் இல்லையே. ஆனா ஜனங்களோட முடிவு மட்டும் என்னைக்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். நாளைக்கு எலெக்ஷன் நடக்க போகுது, யாரு ஜெயிக்கிறாங்கன்னு பாருங்க. நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாங்க தோக்க கூடாது. நானும் தோக்க மாட்டேன், உங்களையும் தோக்க விட மாட்டேன். ஹலோ, யூனியன் எலெக்ஷன்ல கிருஷ்ணா ஜெயிச்சிட்டாரு மேடம், நீங்க நேரத்தில் ஆள் தோத்துட்டாரு. எல்லாம் லண்டன் கேம்பிரிட்ஜ்ல படிச்சவங்க, இவங்க வாயில இங்கிலீஷ் தவிர வேற எதுவுமே வராது. தமிழ்ல சொல்லுங்கடா. தொழிலாளர் தலைவர், தொழிலாளர் தலைவர், தொழிலாளர் தலைவர். இதுவரைக்கும் முதலாளிக்கு தாளம் போட்டவரை தோக்கடித்த கிருஷ்ணா, இவர் என்னமோ எம்எல்ஏக்கு நின்று ஜெயிச்சு சட்டசபைக்கு போற மாதிரி. நீ ஜெயிச்சா மட்டும் சட்டசபைக்கு போயிருவியா? அதெல்லாம் ஒரு எலெக்ஷன். அப்புறம் எதுக்கு நீ நின்ன? ஏதோ 100 பேர் சேர்ந்து ஓட்டு போட்டு இவரை தலைவர் ஆகிட்டீங்க, நான் என்னமோ தோத்த மாதிரி. இப்ப என்ன நீ தோக்கலன்னு சொல்றியா? போங்கடா. அமைதி அமைதி, அவரை ஒண்ணும் செய்யாதீங்க, அப்படியே கூட்டிட்டு வாங்க. கொஞ்சம் முத்து ஒரு சேர் எடுத்துட்டு வா. உட்காருங்க. கால் மேல கால் போட்டுக்குங்க. உன் கால் மேல கால் போட்டுக்கியா? கால் ஆட்டுங்க, கால் ஆட்டுங்க. மரியாதையா மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்கல்ல, அதோட அர்த்தம் இதுதான். நாங்க மரியாதையை கொடுத்துட்டோம், நீங்க மன்னிப்பு கேளுங்க. மண்டையில மூடே முடி விட்டு வெட்டி போடுவேன்.
மிஸ்டர் யூனியன் லீடர். எஸ் மேடம். யூனியன் லீடர் ஆயிட்டதுனால எது வேணாலும் செஞ்சிடலான்னு நினைச்சிடாத. நான் நினைச்சா யூனியனும் இருக்காது, லீடரும் இருக்க மாட்டேன்.